லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய தலையீத்து கிடாரியோட விற்பனை பதிவு பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா 2 பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரி, நல்ல சூப்பர் குவாலிட்டியில் வந்திருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு அப்படின்னே வந்து சொல்லலாம். 2 பல் போட்டிருக்கக்கூடிய கிடாரி தான். நல்ல பேக் வெயிட்டில் நல்ல முன்பின் மடியில் இந்த மாடு வந்து பார்த்தோன்னா மடி எடுத்துகிட்டு இருக்கு. 9 மாத சினையாக இருக்கிறதாகவும் கன்று ஈன்றதுக்கு இன்னொரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய ஒரு மாடு அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்கிறாங்க. பொதுவாக தலையீத்து கிடாரி தான் இது. வந்து 2 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, கிராஸ் வெட்டு மாடு தான். இந்த கிராஸ் வெட்டு மாடு கறவை திறன் வராது அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்க வேணாம். கிராஸ் வெட்டு மாடாக இருந்தாலுமே மாடு இருக்கக்கூடிய பேக் வெயிட்டுக்கு நல்ல மடி வளத்துக்கு கண்டிப்பாக இந்த தலையீத்துக்கே ஒரு 11 லிட்டர் கறவை திறன்லாம் தாராளமாக எடுத்து கொடுத்துடும். சில நேரத்தில் கிராஸ் மாடு வர பால் வந்து பார்த்தோம்னா நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு கூட வராது. அது மாதிரியே இருக்கக்கூடிய மாடு தான் இந்த மாடும். கண்டிப்பாக இந்த மாடு தலையீத்துக்கே 11 லிட்டர் கறவை திறன் எடுத்து கொடுத்துடும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. நல்ல மடிவளமான மாடு, காம்போலமான மாடு, நல்ல உடலமைப்பில் ரொம்பவும் நைஸ் தோலில் வந்து பார்த்தோன்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோட மடிவெல்லாம் காம்போலம்லாம் காமிச்சிருக்காங்க பாருங்கள். சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு கிராஸ் மாடு வந்து தேவைப்படுது, ஜெர்சி கிராஸில் தேவைப்படுது அப்படின்றவங்க இந்த மாட்டை வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல அதிக கறவை திறன் தான் இந்த மாடு வந்து கொடுக்கும். நம்ம சொல்கிற கறவை திறனை விட கூட அதிகமாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. விலை பேசிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளரும் சொல்லியிருக்காங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி அவைலபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரியாக இருக்கிறதுனால இன்னொரு 7-8 கண்ணுக்கு இந்த மாட்டையும் வச்சு பயன்படுத்திக்க முடியும். மடிவளம் காம்போலெல்லாம் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்க மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக கறவை திறன் கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை கேட்டு அனுசரித்து வாங்கிக்கோங்க. 2 பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரி, நல்ல பேக் வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பெரிய மடியாக எடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. இன்னொரு 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. மாடு விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி வந்து அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விற்பனை பதிவையும் ரொம்பவே எளிதாக்கி கொடுத்துடலாம். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.